ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லாவா MYZங்கிற இந்த மொபைலோடைய ஒரு அன்பாக்சிங் மற்றும் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த புது மொபைலோடைய ஃபஸ்ட் அன்பாக்சிங் பார்த்துடலாம். ஸோ இப்போ தான் லேட்டஸ்ட்டாக லாவா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ நல்ல குவாலிட்டியாக இருக்குன்னு சொன்னாங்க எல்லோரும். ஸோ பார்ப்போம். ஸோ அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஸோ பின்னாடி எல்லா சைடும் லாவான்னு போட்டிருக்கு. பின்னாடி வந்து ஒரு சில மேனுவலோட அதோட ஃபோட்டோவும் கொடுத்துருக்காங்க லேட்டஸ்ட் டைமில். ஸோ இப்போ வந்து அந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் பிரித்து பார்த்துடலாம். ஸோ எடுத்தாச்சு. ஸோ 2 சைடு ஒட்டியிருக்காங்க. ஸோ பாக்ஸு ஓரளவுக்குங்கிற மாதிரி கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு பாக்ஸு பார்த்தாலே அந்த மொபைல் எப்படி இருக்கும்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த பாக்ஸ் எனக்கு பார்த்தோன்னே மொபைல் நல்லாயிருக்கும்னு தோணுது. ஸோ பார்க்கலாம். ஸோ பார்த்து யூஸ் பண்ணுங்கள் நைஃப் யூஸ் பண்ணும்போது. ஸோ கவர்லாம் எடுத்தாச்சு. ஸோ டஸ்ட்பினில் போட்டுருங்க எந்த கவராக இருந்தாலும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்மளுடைய மொபைலை வந்து பிரித்து பார்த்துடலாம். ஸோ சொல்லிகிட்டே இருக்கானே பிரிக்க மாட்டேங்கிறான்னு பார்க்காதீங்க. ஸோ ஒவ்வொன்றா தான் நம்ம வந்து காமிச்சாகணும். ஸோ பாக்ஸ் வந்து ரொம்ப உள்ளே வந்து எதுவுமே இல்லாத மாதிரி வந்து இருக்குது. ஸோ வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க இந்த மொபைலுக்கு. ஸோ வாரண்ட்டி தான் கொடுக்குறாங்க ஒரு மொபைலுக்குங்கிறப்ப ஒரு நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குன்னு நம்புகிறேன். ஸோ அப்புறம் பின்னாடி வந்து ஒரு சில ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்பிளேலாம் ஓரளவுக்கு ஓகேங்கிற மாதிரி இருக்குன்னு போட்டிருக்கு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இதோட 6 ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து எவ்வளோ ப்ரைஸுங்கிறத கொடுத்துருக்கு, எங்கே மேனுஃபேக்சர் பண்ணாங்கலாம் போட்டிருக்காங்க. 6GB 64GB இது வந்து தாக்க பிடிக்கும்னு போட்டிருக்காங்க. ஸோ 9999 ருபீஸ்னு போட்டிருக்கு. ஸோ பெஸ்ட்டு பட்ஜெட் மொபைல்னே சொல்லலாம். ஸோ பிரித்து பார்த்துடலாமே. பிரித்து பார்த்தா தான் நம்மளால் எதாக இருந்தாலும் ஒத்துக்க முடியும். ஸோ ஓகே, அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இப்போ தான் சொல்லி எடுத்துட்டானேன்னு பார்க்காதீங்க. ஸோ அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னே நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு சேஃப்டிக்காக ஒரு மேலே வந்து ஒரு பாக்ஸ் கட்டாமையே மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஃபோன்லாம் அப்படியே ஒரு அலட்சியமாக கொடுக்குறாங்க. கவர் வந்து கேஸ் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்குது இந்த ரேட்டுக்கு ஒரு கேஸ். ஸோ இந்த லாவா மொபைலை வந்து ஃபஸ்ட்டு வெளியில் எடுத்துடலாம். ஸோ லாவா ரெட் கலரில் இந்த டைம் மொபைல் வந்து இன்ட்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மொபைலோடைய ஸ்க்ரீனை வந்து எடுத்துடலாம். ஸோ ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டி பாதுகாப்பாக தான் இருக்கும் மொபைல். ஆனாலும் சேஃப்டிக்காக எதுவும் அவங்க வந்து வச்சு கொடுக்கல. ஸோ லாவான்னு வந்து போட்டிருக்கு. ரெட் கலரில் அந்த இடத்துல ஒரு டிசைனோட போட்டு வச்சுருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரும் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இடத்துல வந்து என்னமோ ஒரு மைக் காட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்குது. பின்னாடி வந்து இங்கே வந்து சார்ஜிங் போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஆடியோ ஜாக் கொடுத்துருக்காங்க 3.5mm. பவர் பட்டன், வால்யூம் பட்டன் வந்து ரைட் சைட் ஆஃப் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த ஃபோனில் வேறு எதுவும் இல்லை. அடுத்து பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ ஒரு ஸ்லோ சார்ஜிங் அடாப்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அந்த சார்ஜர் வந்து பிரித்து பார்த்துடலாம். சார்ஜரில் வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இருக்குது. ஸோ பிரிச்சிடலாம். ஸோ சார்ஜர் டைட்டாக ஒட்டி வச்சுருக்காங்க சேஃப்டிக்கு. ஆனால் வேறு ஃபோனுக்குலாம் இந்த மாதிரி சேஃப்டி இல்லை, ஒரு சாதாரண ஃபோனுக்கு. ஸோ 2 USB கேபிள் குத்துற மாதிரி இல்லைன்னா ஒரு இது கொடுத்துருக்காங்க அடாப்டரு. ஸோ நல்ல ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். ஸோ 2 ஃபோன் அட் அ டைமில் சார்ஜ் போடலாம் போல். ஸோ குவாலிட்டிங்கிற பட்சத்தில் கொடுத்துருக்கிறது நல்லா கொடுத்துருக்கு. நெக்ஸ்ட்டு 2 எது கொடுத்தாங்கன்னு தெரில, பட் ஓகே. ஸோ நெக்ஸ்ட்டு மொபைல் என்ன இருக்குது, இந்த டப்பாவில் வந்து என்ன இருக்குதுன்னு பார்த்தோம்னா USB-C டைப்பு கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கேபிள் இந்த ரேட்டில் வந்து நல்லா குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கேபிள் ஓரளவுக்கு ஓகேங்கிற மாதிரி இருக்குது. ஸோ நல்லா குவாலிட்டியான கேபிளாக தான் இருக்குது. ஸோ செட் பண்ணிலாம் பார்க்கலாம் வேணாம். ஸோ கேபிள் அந்த பக்கம் வச்சுக்கலாம். ஸோ ஆனால் கேபிளுக்கு கொஞ்சம் ஷார்ட் ஒயராக கொடுக்குற மாதிரி இல்லை, கொஞ்சம் லாங் ஒயராகவே கொடுத்துருக்காங்க. ஆனால் ரொம்பவே லூஸாக கொடுத்துருக்காங்க. இந்த பிராண்டுக்கு இவ்வளோ லூஸ் இருக்குது. ஸோ கேபிள் உடஞ்சி கூட போகலாம். நீங்கள் இந்த பிராண்டை வாங்க வேண்டாம் தான் நான் வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறேன், ரெக்கமெண்டும் பண்ணுறேன். ரொம்பவே ஒர்ஸ்ட்டான
நான் வந்து ஃபஸ்ட்டு எடுக்கும்போது கூட குவாலிட்டி நல்லா இருக்குன்னு நினச்சேன். கேபிள் வந்து ஆடிச்சு, நான் காமிச்சேன். ஸோ ஃபோனை வந்து எடுத்து பார்த்துடலாம். ஸோ ஃபோன் ஆன் பண்ணியாச்சு, லாவான்னு வந்து வருது. ஸோ ரெட் கலர் கோட்டிங் எனக்கு தெரிஞ்சு பிடிச்சிருக்கு. ஸோ சைடில் வந்து சிம் ஸ்லாட்ஸ் 2, ஒரு மெமரி கார்டுக்கு ஒரு ஸ்லாட். ஸோ நெக்ஸ்ட்டு ஃபோனில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபோன் வந்து ஆன் பண்ணியாச்சு, ஃபுல் சார்ஜில் வந்து நம்ம வச்சுருக்கோம். ஹலோன்னு கேட்குது. ஸோ குவாலிட்டிங்கிற பட்சத்தில் சூப்பர் தான் சொல்லணும். ஸோ ஃபோனுக்கு பின்னாடி பார்த்தோம்னா நல்லா இருக்குது டிசைன். ஸோ வெயிட் எவ்வளோன்னு பார்த்தோம்னா 199 கிராம்ஸ் வந்து வருது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.